விலாகில் எங்கள் கூட ஒரு கேம்ப் ஃபயர் நைட் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. இதோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனி பேப்கோ எனர்ஜிஸ். இந்த வழியாக நாங்கள் எப்போ ட்ராவல் பண்ணாலும் ஆன்ட்டு தான் பார்த்துட்டு போவோம். அந்த அளவுக்கு நிறைய லைட்ஸ் இருக்கும். இந்த ஜேர்னி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ போக போகிற இடத்துக்கு வந்து எங்களுக்கு ரூட் எதுவும் தெரியாது. மேப் பார்த்து ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருந்தோம். ஹைவேல ட்ராவல் பண்ணும்போது இட்ஸ் நோன் ஏரியா மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஹைவே கட் பண்ணி இந்த இன் ரூட் எடுக்கும் போது தான் லைட் எதுவும் இல்லை, ரொம்ப டார்க்காக இருந்துச்சு. எங்களோட அதிர்ஷ்டம் ஒரு கார் எங்கள் முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ நாங்களும் அதையே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தோம். இந்த கார் நம்ம கூட கேம்பிங் தான் வந்திருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக கேம்பிங் சைட் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே இந்த மாதிரி தான் நிறைய கேம்பிங் சைட்ஸ்லாம் இருக்குது. இந்த லொக்கேஷன் என்னதுன்னா ஜலாக் சகீர் கேம்பஸ். இந்த விளாக் வந்து கெட் ரெடி வித் மீயோட கொஞ்சம் ப்ராப்பராக எடுக்கணுன்ட்டு நினச்சேன். ஆனால் ஹரிபரியாக அவசரத்தில் கிளம்பி வர்றதுக்குள்ளாடி எனக்கு வந்து போதும்ன்ட்டு ஆயிடுச்சு. ஃபைனலி we reached our destination. இங்க கொஞ்சம் காத்து அதிகமா இருக்கு. இது வந்து இவங்க ஒர்க் பண்ணுற ஃபேக்ட்ரியிலேருந்து கண்டக்ட் பண்ணியிருந்த ஒரு கேம்ப் ஃபயர் நைட். ஃபேமிலிஸ் வேர் இன்வைட்டட் டு. ஸோ ஃபர்ஸ்ட் போனதுமே எல்லோரும் மாறி மாறி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்சம் ஜெல் ஆகிட்டோம். அப்புறம் இவங்களுக்குள்ளாடியே ஸ்போர்ட்ஸ் மீட்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் எல்லோரும் அதெல்லாம் பார்த்துட்டு ஃபுட் ஏரியா வந்தாச்சு. அங்கே வந்து இந்த மாதிரி நிறைய கேம்பிங் ஆர் ரெஸ்டிங் ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க கம்ஃபர்டபுளான பிளேஸில் போயிட்டு செட்டில் ஆயாச்சு. ஃபுட் டேஸ்ட் எப்படின்னா மசாலா இல்லாமல் லெமன் சால்ட் வித் மீட்டோட இந்த அத்தன்டிக் டேஸ்ட் பிடிக்கும்னா இந்த ஃபுட்டு பிடிக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு 2 days முன்னாடி நடந்துச்சு. ஸோ நம்ம எல்லாம் ஃபோட்டோஸ் போஸ்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இந்த வேலண்டைன்ஸ் தீம் செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் அரப் ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ், காவா டீ, கரக் எல்லாமே இருந்துச்சு. டெசர்ட்டில் இருந்ததால் கொஞ்சம் போக போக குளிர் அதிகமாகவே தெரிஞ்சிச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட கேம்ப் ஃபயர் நைட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.